Hello everyone, welcome back to my channel. So இன்னைக்கு இந்த வீடியோல என்ன இருக்க போகுது அப்படினு பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு ஷாப்பிங் vlog வீடியோ தான். So நாங்க வந்து இப்போ T-Nagar போயிட்டு இருக்கோம். T-Nagarல எஸ்பெஷல்லி இந்த Pandian ஸ்டோர்ல வந்து பேங்கிள் கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய இருக்குன்ற மாதிரி பார்த்தேன். So அங்க போயிட்டு என்னென்ன பேங்கிள்ஸ் இருக்கு அப்படிங்கறத பார்த்துட்டு வாங்கலாம் அப்படின்றதுக்காக தான் நாங்க போயிட்டு இருக்கோம். So வாங்க வீடியோக்குள்ள போகலாம். And நாங்க T-Nagar வந்துட்டோம். இப்போ வந்து டைம் பாத்தீங்கன்னா 1:30 ஆகுது. வீட்ல இருந்து கிளம்புனதே 12:30க்கு தான் கிளம்பணும். எப்போவுமே இந்த T-Nagar ரங்கநாதன் ஸ்ட்ரீட் பார்த்தீங்கன்னா க்ரௌடாக தான் இருக்கும் வீக்கெண்ட்ஸில். அண்ட் ஃபெஸ்டிவல் டைம்லாம் வந்தீங்கன்னா இங்கே நடக்கக்கூட முடியாது, அந்த அளவுக்கு க்ரௌடாக இருக்கும். ஸோ நாங்கள் வந்திருக்கிறதோ சண்டே தான் வந்திருக்கோம். ஆஸ் யூஷுவல் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி க்ரௌடாக தான் இருந்தது. ஃபர்ஸ்ட் வந்து லஞ்ச் முடிச்சுட்டு ஷாப்பிங்கை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு முருகன் இட்லி ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துட்டோம். ஸோ இங்கே சாப்பிட்டு முடிச்சுட்டு ஷாப்பிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ வெளியே வந்து இந்த டைனிங் டேபிள் கவர் அண்ட் ஃப்ரிட்ஜ் கவர்லாம் வித்துட்டு இருந்தாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா 100 rupees ரேஞ்சில் இருந்தே இருந்தது. ஸோ ஃப்ரிட்ஜ் கவர் ஒன்று, டைனிங் டேபிள் கவர் ஒன்று வாங்கியிருந்தேன். ஆக்சுவலாக நான் இன்றைக்கி T-Nagar வந்ததுக்கான ரீசன் என்ன அப்படின்னா, இந்த இப்போ ரீசெண்டாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்க இந்த ரெயின்ட்ராப் பேங்கிள், மூன் ஸ்டோன் பேங்கிள்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியன் ஸ்டோரில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் பார்த்தேன். ஸோ டேரெக்டாக போயிட்டு ஸ்டோர்லேயே வாங்கலாம் அப்படின்றதுக்காக வந்தேன். ஏன்னா இது வந்து இன்ஸ்டாகிராமில் நிறைய பேஜில் இருக்குது. பட் எனக்கு வந்து கிளாஸ் பேங்கிள்ங்கிறதுனால ஸோ ஷாப்க்கே டேரெக்டாக வந்து வாங்கிடலான்னு வந்திருக்கேன். ஸோ பாண்டியன் ஸ்டோர் இப்போது க்ரௌடாக இருக்குது. அதுக்கு முன்னாடி சரவணா ஸ்டோர்ஸில் இந்த மாதிரி எதனா கலெக்ஷன்ஸ் இருக்கா அப்படின்ட்டு பார்க்கலான்னு வந்திருக்கேன். அண்ட் நான் வீட்டிலேருந்து வரும்பொழுதே பார்த்தீங்கன்னா ஒரு லிஸ்ட் போட்டு வந்தேன் என்னென்ன வாங்கணும் அப்படின்ட்டு. ஸோ அதில் வந்து ஃபுட்வேரும் இருந்தது. அண்ட் சரவணா ஸ்டோர்ஸில் வந்து 5th floorல ஃபுட்வேர் கலெக்ஷன்ஸ் இருந்தது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து 5th floor போயிடலாம் அப்படின்ட்டு நாங்கள் இங்கே வந்திருக்கோம். அண்ட் இங்கே வந்து மென், விமன், கிட்ஸ் எல்லாருக்குமே வந்து ஒரே ஃப்ளோரில் இருந்தது ஃபுட்வேர் கலெக்ஷன்ஸ். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நான் எனக்கு பார்க்கலாம் அப்படின்றதுக்காக வந்திருந்தேன். இந்த மாதிரி ஃபேன்சி வேர்ஸும் வந்து இங்கே நிறைய இருந்தது. லைக் 800, 700 இந்த ரேஞ்சிலலாம் இருந்தது. அண்ட் ரெகுலர் வேர்ஸும் இருந்தது 200, 250. பட் எனக்கு வந்து எப்போவுமே என்னென்னா என்னுடைய சைஸுக்கு வந்து ஸ்லிப்பர் கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம். ஸோ 5, 6 அந்த ரேஞ்சில் இருக்கீங்க அப்படின்னா இங்கே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அண்ட் above 6 வந்து பார்த்திங்கன்னா இருக்குது, பட் லிமிட்டடாக தான் இருக்குது. லைக் டிசைன் நல்லா இருந்தால் எனக்கு சைஸ் செட் ஆகலை, சைஸ் இருந்ததுன்னா அதில் வந்து எனக்கு டிசைன் பிடிக்கல, அந்த மாதிரி தான் இருந்தது. அண்ட் ஷூஸும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நிறைய இருந்தது. கேஷுவல் ஷூ, ஃபார்மல்ஸ் எல்லாமே இருந்தது. இதுலேயும் எனக்கு சேம் ப்ராப்ளம் தான், சைஸ் எனக்கு செட் ஆகலை. ஸோ நான் எதுவுமே எடுக்கலை. ஸோ இங்கே பார்த்துட்டு நாங்கள் 4th floor வந்துட்டோம். ஃபேன்சி ஐட்டம்ஸ்லாம் பார்க்கலாம் அப்படின்ட்டு. அண்ட் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சூப்பர் ஆஃபர் கம்மல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. இந்த இயர்ரிங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா above 100ல் இருக்குது. பட் ஆஃபரில் வந்து ஒரு 55, 75 இந்த ரேஞ்சில் போட்டிருந்தாங்க. ஸோ ஆஃபரில் வந்து below 100 அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருந்தது இந்த சூப்பர் ஆஃபர் கம்மல் எல்லாம். இதில் வந்து ஒரு 2 கம்மல் நான் எடுத்திருந்தேன். அதாவது இந்த ப்ரைஸுக்கு வர்த் அப்படிங்கிற மாதிரி ஒரு 2 கம்மல் நான் எடுத்திருந்தேன். அண்ட் இந்த இயர்ரிங்க்கெலாம் நெக்ஸ்ட் செக்ஷனே பார்த்தீங்கன்னா பேங்கிள்ஸ் தான் வச்சுருந்தாங்க. ஸோ நான் தேடி வந்ததே பேங்கிள் தான். ஸோ இந்த மாதிரி சூப்பர் ஆஃபர் அப்படின்ட்டு பேங்கிள்ஸ்க்கும் நிறைய போட்டிருந்தாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நான் கிளாஸ் பேங்கிள் செக்ஷனுக்கு வந்துட்டேன். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ்வலாக கிளாஸ் பேங்கிள்ஸில் ஒரு சில டிசைன்ஸ் பார்த்துருப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ நான் எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்த அந்த ரெயின்ட்ராப் பேங்கிள்ஸை தேடிட்டு இருந்தேன். அண்ட் ஃபைனலாக ஒரு செட் எனக்கு கிடைச்சது. பட் அதுவும் பார்த்தீங்கன்னா 2/8 சைஸில் தான் இருந்தது, 2/6, 2/4லலாம் இல்லை. அண்ட் இந்த பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்பரண்ட் பேங்கிள்ஸ்லாம் இருக்கும். அது வந்து லைக் பேஸ்டல் கலர்ஸ்லலாம் வரும். ஸோ அந்த மாதிரி பேங்கிள்ஸ் தான் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தேன். பட் அந்த மாதிரி இங்கே எதுவுமே கிடைக்கல எனக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து நான் மெட்டல் பேங்கிள் செக்ஷனுக்கு வந்துட்டேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெல்வெட் பேங்கிள்ஸ்லாம் நிறைய இருந்தது, பிளெயின் பேங்கிள்ஸ். ஸோ இந்த பேங்கிள் வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். நான் மோஸ்ட்லி இந்த மாதிரி தான் வந்து ப்ரிஃபர் பண்ணுவேன். ஏன்னா சாரீஸ்க்குலாம் இந்த மாதிரி பிளெயின் பேங்கிள்ஸ் போட்டால் ரொம்பவே அழகாக இருக்கும். அண்ட் ஃபோட்டோஸ்க்குலாம் இன்னும் பிரைட்டாக எடுத்து கொடுக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி பிளெயின் பேங்கிள்ஸ்லாம் வந்து நான் ப்ரிஃபர் பண்ணுவேன். அண்ட் இதில் வந்து என்னுடைய சைஸ் 2/6ல் வந்து ஒரு சில லிமிட்டட் கலர்ஸ் தான் இருந்தது. ஸோ 2/8ல் வந்து நிறைய கலர்ஸ் இருந்தது. அண்ட் 2/4, 2/2லலாம் நிறைய கலர்ஸ் இருந்தது. ஸோ அண்ட் நான் இதுலேருந்து ஒரு 3 கலர்ஸ் எடுத்திருந்தேன்.
அண்ட் இந்த சென்டட் பேக் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் குரோம்பேட்டில் இருக்க சரவணா ஸ்டோர்ஸில் தான் வாங்கினேன். ஸோ அப்போ நான் யூஸ் பண்ணதுலேருந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருச்சது. ஸோ அதுலேருந்து நாப்தலின் பால்ஸ்லாம் நான் வாங்க மாட்டேன். எப்போவுமே கபோர்டுக்கு இந்த சென்டட் பேக் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ பேங்கிள் பார்த்தீங்கன்னா எனக்கு எதுவுமே அந்தளவுக்கு செட் ஆகலை. மெட்டல் பேங்கிளில் மட்டும் ஒரு 4 கலர்ஸ் வாங்கிக்கிட்டு அண்ட் இந்த பட்டர்ஃப்ளை கிளிப் வந்து என் பையனுக்கு ரொம்பவே பிடிச்சிருச்சு. ஸோ அதனால் நான் அவனுக்காக இதை எடுத்துக்கிட்டேன். சரவணா ஸ்டோர்ஸ் முடிச்சுட்டு டைரெக்டாக பாண்டியன் ஸ்டோர்ஸ்க்கு வந்துட்டோம். ஸோ அப்பவும் க்ரௌட் இருந்துக்கிட்டே தான் இருந்தது. ஸோ நான் டைரெக்டாக வந்து பேங்கிள் செக்ஷனுக்கு வந்துட்டேன். ஸோ ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா இயர்ரிங்ஸ் அண்ட் ஜுவல்லரிஸ்லாம் இருக்கும். அண்ட் அதுக்குள்ளே வந்தீங்கன்னா ஒரு ரூம் மாதிரி இருக்கும். ஸோ அங்கே வந்து பேங்கிள் கலெக்ஷன்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. ஸோ என்டையர் ரூமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பேங்கிள்ஸ் தான் இருக்கும். பிளாஸ்டிக், மெட்டல், கிளாஸ் பேங்கிள், இமிட்டேஷன் பேங்கிள்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அங்கே வச்சுருப்பாங்க. ஸோ ஃபுல்லாக பேங்கிள் செக்ஷன்ஸ் தான் இருக்கும். அண்ட் கிளாஸ் பேங்கிள்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது. அண்ட் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்த பேங்கிள் கடைசியில் எனக்கு இங்கே தான் கிடைச்சது. ஸோ நான் டேரெக்டாக பாண்டியன் ஸ்டோர்ஸ்க்கே வந்திருக்கலாம். சரவணா ஸ்டோர்ஸ் போயிட்டு கொஞ்சம் டைம் வேஸ்ட் பண்ணிட்டேன் இந்த பேங்கிள்காக. அண்ட் இந்த மாதிரி பேங்கிள்ஸ் தான் நான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். லைக் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது. அண்ட் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா லைக் மைல்டு கலர்ஸ் அண்ட் டார்க் கலர்ஸில் எல்லாமே இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு 4-5 கலர்ஸ் நீங்கள் வாங்கிக்கிட்டிங்கன்னா அழகாக சாரீஸ்க்கு வந்து மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். அண்ட் இந்த மாதிரி திக் கோட்டிங்லேயும் வந்து பேங்கிள்ஸ் இருந்தது, கிளாஸ் பேங்கிள்ஸே. ஸோ இதெல்லாம் பார்க்குறதுக்கு கிளாஸ் பேங்கிள்ஸான்ற மாதிரி இருந்தது. ஏன்னா மெட்டல் பேங்கிள்ஸில் இந்த மாதிரி டிசைன்ஸ் பார்த்துருப்போம். கிளாஸ் பேங்கிள்ஸ்லேயே நிறைய வெரைட்டிஸ் இருந்தது, நிறைய டிசைன்ஸ். அந்த ஸ்டோன்ஸ்லேயே வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணியிருந்தாங்க. லைக் சிங்கிள் ஸ்டோன் வச்சு அண்ட் அதுலேயே மல்டி கலர் ஸ்டோன்ஸ் அண்ட் கோல்டு ஸ்டோன்ஸ், ஒயிட் ஸ்டோன்ஸ்னு பார்க்கவே அந்த ஷாப்பே பார்க்கறதுக்கு ரொம்ப கிளிட்டரியாக இருந்தது. அண்ட் இந்த டைப் பேங்கிள்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் நிறைய இருக்குது. லைக் இன்ஸ்டாலெலாம் நிறைய பார்த்துருக்கேன். பட் நேரில் போய் பார்த்து வாங்கலாம் அப்படின்றதுக்காக தான் நான் வந்தேன். ப்ரைஸ் கம்பேர் பண்ணி பார்த்தா ஆன்லைன் விட இந்த ஷாப்பில் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ இதுலேயே வந்து இந்த மாதிரி மல்டி கலர் பேங்கிள்ஸும் இருந்தது. ஸோ இது வந்து நீங்கள் காமனாக எல்லா சாரீஸ்க்குமே வந்து வேர் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதில் ஒரு டசன் வாங்கினாலே வந்து எல்லா கலர் சாரீஸ்க்கும் வந்து போட்டுக்கலாம். அண்ட் நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு அக்கேஷன் இருந்ததுன்னா சாரீ எடுத்துகிட்டு வந்து மேட்ச் பண்ணி கலர் மேட்ச் பண்ணி கூட வாங்கிட்டு போகலாம். ஏன்னா இங்கே அவ்வளோ கலர்ஸ் இருந்தது. ஸோ நான் கிளாஸ் பேங்கிள் மட்டும்தான் பார்த்துட்டு இருந்தேன். மெட்டல் பேங்கிள் சைடே போகல. கிளாஸ் பேங்கிள்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 88 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ இந்த மாதிரியான ரெயின்ட்ராப் பேங்கிள்ஸ்லாம் வந்து 120, 130 அந்த ரேஞ்சிலேருந்தே ஸ்டார்ட் ஆச்சு. அண்ட் 400, 500 வரைக்கவே இருக்குது கிளாஸ் பேங்கிள்ஸ்னுடைய ரேஞ்சிங்க. ஸோ பேங்கிள் வாங்கணுன்னா T-நகரில் நீங்கள் டேரெக்டாக பாண்டியன் ஸ்டோர் வந்து பாருங்கள். இங்கே நிறையவே இருக்குது கலெக்ஷன்ஸ். அண்ட் சைஸும் வந்து எல்லா சைஸுமே அவைலபிள் இருக்குது. 22லேருந்து 24, 26, 28 எல்லா சைஸுமே இருந்தது. ஈவன் இந்த ரெயின்ட்ராப் பேங்கிள்ஸ்லேயும் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது. அண்ட் இது முடிச்சுட்டு டேரெக்டாக இயர்ரிங் செக்ஷனுக்கு வந்துட்டோம். ஸோ இயர்ரிங்ஸ் பார்த்தீங்கன்னா இயர்ரிங்ஸும் வந்து இங்கே நிறையவே இருக்கும். ஸோ 5 ருபீஸ்லேருந்தே வந்து இங்கே இயர்ரிங்ஸ் இருந்தது. ஸோ ஒன்று அப்படியே நான் காமிச்சிருக்கேன் பாருங்கள் கலெக்ஷன்ஸு. ஆல்ரெடி நான் இயர்ரிங் வந்து இங்கே நிறைய வாங்கிட்டேன் பாண்டியன் ஸ்டோரில். அதனால நான் இந்த டைம் இயர்ரிங் வாங்கலை, வெறும் பேங்கிள் மட்டும்தான் வாங்கியிருந்தேன். ஜஸ்ட் அந்த கலெக்ஷன்ஸ் வேணால் உங்களுக்கு காமிக்கிறேன், அப்படியே பாருங்கள்.
ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு பில்லிங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 30 minutes ஆகிடுச்சு. ஸோ இங்கேருந்து காஃபி குடிக்கலாம் அப்படின்ட்டு மறுபடியும் முருகன் இட்லி ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்தோம். அண்ட் அங்கேயே காஃபி குடிச்சிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 6 ஆகிடுச்சு. நீங்களும் வந்து டி-நகர் வந்து ஷாப்பிங் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மோஸ்ட்லி வீக் டேஸில் வாங்க. ஏன்னா வீக்கெண்டில் வந்தீங்கன்னா அந்த க்ரௌடில் நடந்தே பாதி டயர்ட் ஆகிடும். ஸோ வீக் டேஸில் வந்தீங்கன்னா இந்த அளவுக்கு க்ரௌட் இருக்காது. ஸோ பீஸ்ஃபுல்லாக ஷாப்பிங் பண்ணலாம். அண்ட் நிறைய ஷாப்ஸும் நீங்கள் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியும். ஸோ மோஸ்ட்டாக வீக் டேஸில் ஷாப்பிங் பண்ணுற மாதிரி வாங்க. ஸோ டி-நகர்லேருந்து கிளம்பிட்டோம். வேறு ஒரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். until then it's bye bye from Preeti. Thanks for watching.